ஹாய் ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் டு ஏஆர் முஸ்லீம் ஸ்டைல் குக்கிங் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெட்டு வச்சு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் வச்சு உள்ளே வச்சு அதை வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வீடியோ. வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அந்த டிஃப்ரெண்ட்டான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு வந்து பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு 4 வந்து ப்ரெட் ஸ்லைசஸ் வந்து 4 எடுத்துக்கலாம். 3 டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் வந்து 3 எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம் கொஞ்சமாக. இன்னும் 2 முட்டை எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து ஒரு 50 ml அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இன்னும் இதில் வந்து ஏலக்காயை கொஞ்சமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட்டை வந்து இந்த மாதிரி வந்து உடச்சி வச்சுக்கலாம். இதை அப்படியே உடச்சி வச்சுக்கிட்டு இந்த ப்ரெட் ஸ்லைஸ் அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த சென்டரில் வந்து இந்த பிஸ்கெட் நொறுக்குனதை வந்து இது இடையில வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த ப்ரெட் அதுக்கு மேலே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ இந்த மிக்ஸில் வந்து நம்ம இதை வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது கீழே விழுந்துடாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த டிப் பண்ண ப்ரெட்டை வந்து அப்படியே தோசை டவாவில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து நெய் சேர்த்து நம்ம இதை 2 சைடு திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது நெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து ஆயில் சேர்க்குறத விட இந்த மாதிரி நெய் சேர்த்தா இல்லை பட்டர் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி வந்து. இதே மாதிரி 2 சைடு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க, கரிஞ்சு போயிடும். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, டோஸ்ட் ஆகிடுச்சு. இது அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது இந்த ப்ரெட் டோஸ்ட்டை பற்றின ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு வந்து 4th செஞ்சுரியிலே கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு ஃப்ரெஞ்சு ஃபேமஸான ரெசிபி தான் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு.
இன்னும் வந்து இந்த பிரெட் டோஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை வந்து நிறையா நேம்ஸில் வந்து கூப்பிடுவாங்க. எப்படின்னா ஜிப்ஸி டோஸ்ட், எக்கி பிரெட், இன்னும் பாம்பே டோஸ்ட், புவர் நைட்ஸ் அப்படின்னு நிறையா நேமில் வந்து இதை கூப்பிடுவாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.